ஃபர்ஸ்ட் லவ் மறந்தவன் உலகத்துல எந்த மூலையிலையும் இல்லை. சோகம்தான் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். சோகம்தான் சுகம். அதில்தான் எழுதுறார், தொழுவது சுகமா, வண்ண தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே விருந்து அழுவதே சுகம் என்பேன் அறிந்தவர் அறிவீராக என்று எழுதுவாரு. அந்த காதல் சோகத்தை ஒரு பாட்டில் எழுதுறாரு பாருங்க. எங்க உள்ள விஷயத்தை எடுத்து எப்படி எழுதினார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் பாட்டு கம்பனுடைய பாட்டுல எத்தனை வண்ணங்கள் வருகிறது. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம், இனி இந்த உலகுக்கெல்லாம் ஒய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரைக்கை போரில் மழை வண்ண தண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். 8 வண்ணம் போட்டு கம்பன் தெளிவாக எழுதியிருப்பார். என்ன காரணம்னா, இறைவன் ராமன் மானுட ரூபத்தில் சில காரியங்களை செய்வதற்காக இந்த மண்ணுலகம் வருகிறான். மானுட ரூபம் எடுத்து வருகின்ற காரணத்தினால எஞ்சான் உடம்போடு அவன் வருகிறான் என்று பொருள். குட்டையானவனாயிருந்தாலும் சரிதான், நெட்டையானவனாயிருந்தாலும் சரிதான், அவன் கை வச்சு அவனை அழந்து பார்த்தா அது எஞ்சான் உடம்பு தான். அதை கையில் வச்சுட்டு எழுதினார் பாருங்க. 8 அடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, அங்கே வேறுபட்டு நின்றானடின்னு ஒரு சோகப்பாட்டு எழுதினார். நம்ம எல்லாரும் நினைக்கலாம் இது ஒரு சோகப்பாட்டு. முழுக்க முழுக்க சிலப்பதிகாரத்தை தோய்ந்து படித்த பிறகு தோன்றிய வார்த்தைகள் தான் இந்த பாட்டு. நீங்க சரணத்தை கேட்டா கண்ணகிக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும், 2வது சரணத்தை கேட்டா மாதவிக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும். சரணம் எழுதுவார் பாருங்க. கையெழுவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. கண்ணகியை நினைச்சு எழுதினது. மாதவியை நினைச்சு எழுதினார் பாருங்க. காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி. எவ்வளவு புராண இதிகாசங்கள்ல ஒரு ஆழ்ந்த படிப்பு இருந்தா அப்படியெல்லாம் எழுத முடியும். கையளவு உள்ளம் வைத்து கடலளவு ஆசை வைத்துனார். இன்னொரு பாட்டில் அதை அப்படியே மாற்றுவார் பாருங்க. கடலளவு கையளவும் பார். அதான் வார்த்தை ஜாலத்தில் கவியரசருக்கு நிகர் கவியரசர் தான். கையளவு உள்ளம் வைத்து கடலளவு ஆசை வைத்தும்பார். இன்னொரு இடத்துல கடலளவு கை